குளிர்காலம் வந்துட்டாலே இந்த வறட்டு இருமல் பல பேருக்கும் வந்து பாடாப்படுத்தும். அதுவும் இரவு நேரத்தில் இந்த இருமல் அடிக்கடி வந்து நம்மளை நிம்மதியாக தூங்க விடாமல் பண்ணும். நாம் இருமுறதால நம்ம பக்கத்தில் உள்ளவங்களும் நிம்மதியாக தூங்க முடியாது. தொடர்ந்து நீங்கள் இருமிக்கிட்டே இருக்கிறப்ப மார்பில் தொண்டையிலெல்லாம் வலி ஏற்படும். இந்த வறட்டு இருமலை 3 நாளில் முழுமையாக குணமாக்க முடியும். அதுக்கான வீட்டு வைத்தியங்களை இப்போ பார்க்கலாம். அடுப்பில் ஒரு அகண்ட பாத்திரத்தை வைங்க. அதில் 1/2 ஸ்பூன் மிளகை போட்டுக்கலாம். மிளகு இருமலை போக்கக்கூடியது. இந்த 1/2 ஸ்பூன் மிளகு காரம் அதிகமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க 10 மிளகு மட்டும் எடுத்துக்கோங்க. இது நல்லா ஈரம் போக வறுத்துக்கணும். அடுத்தது நான் எடுத்துக்கிறது 10 கிராம்பு. இதையும் சட்டியில் போட்டு நல்லா ஈரம் போகிற அளவுக்கு வறுத்துக்கணும். இதை பாருங்கள், நல்லா வறுத்தாச்சு. இப்போ இதை கல்வத்தில் போட்டு பொடியாக ஆக்கிக்கிங்க. அடுத்தது ஒரு சின்ன துண்டு இஞ்சியை எடுத்து நல்லா துருவி இதை மாதிரி இஞ்சி சாறை எடுத்துக்கணும். நமக்கு 1/2 ஸ்பூன் இஞ்சி சாறு வேணும். இப்போ நாம் பொடியாக்கி வச்சிருக்கிற மிளகு கிராம்பு பொடியை 1/2 ஸ்பூன் அளவுக்கு எடுத்து தனியாக இதை மாதிரி ஒரு தட்டில் எடுத்துக்கோங்க. 1/2 ஸ்பூன் இஞ்சி சாறையும் இதில் சேர்த்துக்கணும். 1 ஸ்பூன் தேனையும் இதில் விட்டுக்குங்க. 1/4 ஸ்பூனுக்கும் குறைவாக மஞ்சள் பொடியையும் இதில் சேர்த்துக்கணும். இதை நல்லா ஒன்று சேர கலக்கிக்கிங்க. இது கொஞ்சம் காரமாக தாங்க இருக்கும். அந்த காரத்தன்மை தான் அந்த இருமலை கட்டுப்படுத்தும். இதை பெரியவங்க 1 ஸ்பூன் அளவுக்கு எடுத்து சாப்பிட்லாம். சின்னவங்க 1/2 ஸ்பூன் அளவுக்கு எடுத்து சாப்பிட்லாம். அல்சர் பிரச்சனை உள்ளவங்க இதை சாப்பிடவே கூடாது. இதை எப்போ சாப்பிட்ணுன்னா, நீங்கள் இரவு படுக்க போகிறதுக்கு முன்னாடி இதை சாப்பிட்டுட்டு படுக்கணும். தொடர்ந்து 3 நாள் இதை சாப்பிட்டு வாங்க. கண்டிப்பாக இதை சாப்பிட்ட அன்னைக்கு நல்லா நிம்மதியாக உங்களால் தூங்க முடியும். எந்த விதமான இருமலும் இருக்காது. ஒரு 3 நாள் தொடர்ந்து இது போல் செஞ்சீங்கன்னா அந்த இருமல் காணாமல் போயிடும். இதை மாதிரி இருமல் இருக்கிற சமயத்தில் அடுப்பில் ஒரு பாத்திரத்தை வச்சு 1 டம்ளர் அளவுக்கு தண்ணீரை விட்டுக்குங்க. 10 துளசி இலைகளை நல்லா தண்ணீரில் அலசிட்டு இந்த கொதிக்கிற நீரில் போட்டுக்குங்க. ஒரு சின்ன துண்டு இஞ்சியை தோலை நீக்கிட்டு நசுக்கி இதில் சேர்த்துக்குங்க. ஒரு ஏலக்காயையும் இதில் போட்டுக்குங்க. நல்லா கொதிக்க விடுங்க. ஒரு கொதி வந்தவுடனே அடுப்பை நிறுத்திடுங்க. குடிக்கிற சூடு வந்தவுடனே 1 ஸ்பூன் தேனை சேர்த்து குடிக்க வேண்டியது தான். இது இருமலை கட்டுக்குள்ளே வைக்கும். இதையும் இரவு நேரம் பகல் நேரம் எப்போ வேணால் குடிக்கலாம். இந்த இருமலை போக்குறதுக்கு இன்னொரு வழி, அடுப்பில் ஒரு பாத்திரத்தை வச்சு 1 டம்ளர் அளவுக்கு பாலை விட்டுக்குங்க. 3 பூண்டு பல்லை இதை மாதிரி தோலை உரிச்சிட்டு இந்த பாலில் சேர்த்துக்குங்க. 1/4 ஸ்பூன் மிளகு பொடியையும் இந்த பாலில் கலந்துக்குங்க. மஞ்சள் 1/4 ஸ்பூனுக்கும் குறைவாக இதில் கலந்துக்கணும். நல்லா பாலை கொதிக்க விடுங்க. இந்த பூண்டு பார்த்தீங்கன்னா நல்லா வேகணுங்க. பூண்டு வெந்த உடனே அடுப்பை நிறுத்திடுங்க. இது குடிக்கிற பதத்துக்கு சூடு ஆறின உடனே சுவைக்காக சர்க்கரையோ இல்லை பனங்கற்கண்டோ சேர்த்து குடிக்க வேண்டியது தான். இந்த பாலில் போட்ட பூண்டையும் எடுத்து நீங்கள் சாப்பிட்டுடணும். இதை 3 நாள் தொடர்ந்து இரவு படுக்க போகிறப்ப செஞ்சு குடிச்சிங்கன்னு வச்சிங்களேன், உங்கள் இருமல் முழுமையாக குணமாகும். முக்கியமான விஷயம், இப்போ சொன்ன இந்த 3 வீட்டு வைத்தியத்தில் ஏதாவது ஒன்றை நீங்கள் பின்பற்றினாலே போதும். இதெல்லாம் செஞ்சும் 3 நாளைக்கு அப்புறமும் உங்களுக்கு இருமல் தொடர்ந்து இருந்ததுன்னா கண்டிப்பாக மருத்துவரை அணுகணும். இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் விருப்பத்தை தெரிவிங்க. உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்க. உங்கள் கருத்துக்களை கீழே பதிவிடுங்க.